உங்க வீட்ல உள்ள ஏசியோ அல்லது ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பார்க்கணுமா இல்ல சர்வீஸ் ஏதாச்சும் பண்ணணுமா? அதுக்கு நம்ம கடைக்கு போய் ரிப்பேர் பண்ணிட்டு வரணும்னு யோசிக்கிறீங்களா? கவலையை விடுங்க, உங்க வீட்டுக்கே வந்து ரிப்பேர் பண்ணி தந்தா எவ்வளவு ஹாப்பியா இருப்பீங்க. பண்ணி தரோங்க. உங்க VRR பெஸ்ட் சர்வீஸ் உங்க வீட்டுக்கே வந்து ரிப்பேர் பண்ணி தரோங்க. ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், வாட்டர் ஹீட்டர், இண்டக்ஷன் ரிப்பேர் மற்றும் சர்வீஸ் செய்து தரோங்க. இது மட்டும் இல்லங்க, நாங்க ஆரோ வாட்டர் சிஸ்டமும் பண்ணி தரோம். இதோட ஆரம்ப விலை 6500 முதல் எங்களிடம் கிடைக்கும். சைலேஷ், நாங்க 1 வருடம் வாரண்டி கார்டோட சர்வீஸும் செய்து தரோம். ஏன் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பவே VRR பெஸ்ட் சர்வீஸ்க்கு கால் பண்ணுங்க. 9894619154 8668132032.